ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகா. உலகெங்கும் வாழும் கணபதி டிவி அன்பர்களே, 12 ராசிகளையும் சேர்ந்த ஆத்மார்த்த தோழர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொண்ட கேள்விகளுக்குரிய பதிவு. அதாவது ராகு கேது பயிற்சியை பத்தி பல அன்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்கிறீங்க, எந்தெந்த ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கிறீங்க. ஆகவே இந்த பதிவிலே கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசிகளை நாங்கள் சுட்டிக்காட்ட போகிறோம். 10% பண வருமானம் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகிறது, எந்தெந்த ராசிக்கு 80% பண வருமானம் வர இருக்கிறது, 60% பண வருமானம் வருவதற்கு சான்ஸ் உள்ள ராசிகள் எவை என்பதை எல்லாம் சுட்டிக்காட்ட போறோம். நல்ல பண வருமானம், ராஜ யோகம், குபேர யோகம் பெறக்கூடிய ராசிகள் எவையும் பார்க்க போறோம். ராகு கேது பெயர்ச்சியினால் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நிகழ்கிறதே. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். இதிலே முதல் தரமான யோகம் உடைய ராசி எது என்று பார்த்தால் மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்திலே கேது பகவான் வருகிறார். 6ஆம் இடத்துல கேது பகவான் வருகிறார் என்று சொன்னால் மிகச்சிறந்த தன வருமானத்தை உருவாக்கி தருவார். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தன வருமானத்துல நிறைய தடைகள் இடையில பல மாசங்களாக இருந்தது, நிறைய தடைகள். அது காரணம் 7ஆம் இடத்துல கேது இருக்கிற போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை குறைஞ்சது, நிறைய பேருக்கு நேரடியா பிசினஸ் பண்ண முடியல, ஆபீஸ்ல நல்லா சம்பளம் வாங்கிட்டு இருந்த பலருக்கு சம்பள குறைப்பு நடந்தது. இதெல்லாம் 7ஆம் இடத்துல கேது இருந்ததுனால. இப்ப என்ன யோகம்னா, 6ஆம் இடத்துல கேது வருகிறார் உங்களுக்கு. அது குபேர யோகம், செல்வ செழிப்பை அள்ளி தரக்கூடிய ஒரு யோகமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. நீங்க அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நீங்க அதை எதிர்நோக்குவதற்கு நீங்கள் குபேர பூஜையை வீட்டில் பண்ணலாம். மிதுன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்கள் வீட்டிலே மாலை நேரத்திலே குபேர பூஜையை செய்யுங்கள். நீங்க இருக்கிற இடத்திலே ஓம் குபேராய நமகா என்று 33 முறை சொன்னாலே போதும், அந்த கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு சித்திக்கும். இது மிதுன ராசி என்பவர்களுக்கு தொழில்துறையில வளர்ச்சி, தன லாபம், வியாபாரத்துல மட்டும் இல்லாம உங்களுடைய வேலையிலேயே அடுத்து சம்பள இம்ப்ரூவ்மெண்ட் போன்ற விஷயங்கள், தடைப்பட்ட பல விஷயங்கள் நீங்குதல், நல்ல பண வருமானம் உங்களுக்கு வருவதற்குரிய ஒரு காலகட்டம். அதான் கோடீஸ்வர யோகம் சொல்றோம். முதல் தரமான ராசி மிதுன ராசி. இதுக்கு 100 மார்க் நம்ம வழங்கலாம். 2வது ராசி எது அப்படின்னு பார்த்தா, இதுவும் 2வது கிடையாது, முதல் தரமான ராசி. 100 மார்க் வாங்க போற அடுத்த ராசி எது இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் அப்படி பார்த்தோம்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இப்போ இந்த பயிற்சியில, ராகு கேது பயிற்சியில அவர் ராகு பகவான் இந்த 6ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்படிங்கிற போது அதுக்கு பேரு மகாலட்சுமி யோகம் என்று பெயர். மிகச்சிறந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு தலையான ராசிகளில் ஒன்றாக இந்த தனுசு ராசி. அதனால தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் எல்லாம் விதையும். நீங்க ஒரு வீட்டுக்குள்ள, ஒரு கூண்டுக்குள் அடைபட்ட, ஒரு சிறைக்குள் அடைபட்டவர்களை போல இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? இதுல இருந்து ஒரு பெரிய மாறுபாடுங்க, பெரிய மணி ஃப்ளோ உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்ப நீங்க ஒரு ஆபீஸ்க்கு வேலைக்கு அப்ளை பண்ணா கூட நிறைய ப்ராப்ளங்கள் உங்களுக்கு இருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல ப்ராப்ளம் இருக்கு, நிறைய இருக்கு. இது எல்லாமே நீங்க ஒரு சூப்பரான ஒரு ராகு கேது பயிற்சினே உங்களுக்கு வச்சுக்கலாம். அவ்வளவு அருமையான பயிற்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு. இது பேரு மகாலட்சுமி யோகம் அப்படின்னு பேர். இது தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த 1.5 ஆண்டுகள் மிகச்சிறப்பா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த யோகத்தை முழுமையாக பெற நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க வீட்டுல வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி பூஜை செய்யலாம். மகாலட்சுமி பூஜை முழுமையாக செய்வதற்கு நேரம் இல்லை அப்படின்னா, ஓம் கமலாயை நமகா, கமலதாரிண்யை நமகா இந்த மந்திரத்தை சொல்லணும். இன்னைக்கு சொல்லலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 108 முறை சொல்லணும். ஓம் கமலாயை நமகா, கமலதாரிண்யை நமகா. இந்த சூட்சும மந்திரத்தை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க சொல்லுங்க, செல்வ செழிப்பை வரவேற்கிறதுக்கு காத்திருங்க. கண்ணுக்கு முன்னால மகாலட்சுமி பணத்தை போட்டாலும் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு கொடுப்பினை வேணும் இல்லையா? அந்த கொடுப்பினையை தருவதற்காகத்தான் இந்த மந்திரம்.
உங்களுக்கு நல்ல ஒரு மகாலட்சுமி அதிர்ஷ்டம், மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்க போற காலமாக இது தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. மிகச்சிறந்த யோகம். அடுத்தது மிகச்சிறந்த யோகம் யாருக்கு வருக போகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல யோகம் அடுத்த 80% மார்க் வாங்குறது யாரு, நல்ல தனலாபம் வரப்போகிறவர்கள் யார் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள். இரண்டாவது, அதாவது 100% வாங்கினது மிதுன ராசியும் தனுசு ராசியும். இப்ப 80% மார்க் வாங்க போறது யாரு கேட்டீங்கன்னா, அதுல முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த தன வருமானம் இப்பொழுது வந்து சேரும். மிகச்சிறந்த தன வருமானம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தன வருமானம் எப்படி இருக்க போகிறது இந்த முறை பாத்தீங்கன்னா, கடந்த 1.5 ஆண்டுகள நிறைய தடைகள், அலுவலகத்துல தடை இருந்துச்சு. அவங்களுக்கு வரக்கூடிய சில பினான்சியல் பெனிஃபிட்ஸ் கூட அலுவலகத்துல கட்டாயிட்டு இருந்துச்சு. உதாரணமா அவங்களுக்கு ஒரு டெலிபோன் பில் கொடுப்பாங்க, பேப்பருக்கு வாங்குற பில், இது பணம் கொடுப்பாங்க. இப்படி ஏதோ எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருந்துச்சு, நிறைய கட்டாயிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா. அதே மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பு செலவு, இந்த மாதிரியான செலவுகள், எதிர்பாராத சில நிறைய செலவுகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கிட்டத்தட்ட ராகு கேது பயிற்சி நடந்து 1 மாசம் 1.5 மாசம் கூட நீங்க டைம் எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு மிகச்சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு தன யோகம் கிடைக்கக்கூடிய நல்லது ஒரு காலகட்டம். ஏன்னா உங்களுடைய முயற்சியை நீங்க பிரம்மாண்டமா பண்ண போறீங்க. உங்கள் முயற்சியினால் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். அதைத்தான் நான் மிக முக்கியமாக சொல்றேன், உங்களுடைய முயற்சி. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அதனால வரக்கூடிய வருமானம், உங்களுடைய தாய் தந்தையர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம், அது மாதிரி உங்களுடைய ரொம்ப நீண்ட கால ஏதாவது வர வேண்டிய நிலுவை பணங்கள் தான் வந்து சேரும். யாருக்காவது கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் திரும்ப வராமல் இருக்கும், அந்த பணம் வந்து சேரும். ஒரு எஃப்டி மெச்சூர் ஆகி வந்து கிடைக்கும், ஒரு ஆர்டி போட்டது மெச்சூர் ஆகி கிடைக்கும், இப்படி போஸ்ட் ஆபீஸ்ல நீங்க போடுற பணம் கிடைக்கும். இப்படி பல்வேறு முறைகள் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய வழிகள் மிகச்சிறப்பாக இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு அமைய போகிறது. நீங்க 80% மார்க் வாங்குறீங்க பண வருமானத்துல. அடுத்து மிக முக்கியமான ராசி, 80% கேடர்ல இருக்கக்கூடிய அடுத்த மிக முக்கியமான ராசி கடக ராசி. கடக ராசிக்காரர்களுக்கு இப்ப என்ன ஆகுதுன்னா, மிகச்சிறந்த யோகம். லாபஸ்தானத்துக்கு ராகு பகவான் வர, 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்க. இப்போ இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு பகவான் வந்து உங்களுக்கு அவர் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகிறார். அவர் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த லாபம். இப்ப உதாரணமா உங்க வீட்டுல வந்து 2 பேர் வேலை பார்த்தா தான் குடும்பத்தை நடத்த முடியும். நீங்க ஒருத்தர் மட்டும் வேலை செய்திருக்கீங்க, குடும்பத்தை வந்து நடத்த முடியாத அளவுக்கு பினான்சியலா சில ஸ்ட்ரகிள் இருக்கு அப்படின்னா, இன்னொருத்தருக்கும் வீட்டுல வேலை கிடைச்சிடும். அது மாதிரி உதாரணம் உங்க ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்கலாம், இல்ல உங்க ஹஸ்பண்ட் வேலையெல்லாம் வந்து அவருக்கு இப்ப நல்ல வேலை கிடைக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். இப்ப பிள்ளைகளுடைய சப்போர்ட் வந்து கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இந்த ஜனவரியில இருந்து 2021 ஜனவரியில இருந்து நீங்க அதை அதிகம் ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பினான்சியல் சப்போர்ட் கிடைக்க போகிற ஒரு ராகு கேது பயிற்சியாக தான் அந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. அது வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, மன மகிழ்ச்சியை கொடுத்துரும். குடும்ப நடத்துற பணம் இல்லையா, ஏதோ ஒரு நிம்மதி குறைவு இருந்துகிட்டே இருக்க அப்படின்னு நினைச்ச கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நல்ல ஒரு மன நிம்மதியை, நல்ல பினான்சியல் ஹைக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறது. ரொம்ப நல்ல விஷயம். அது மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வேலை தேடிங்கன்னா அப்படி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வேலை கிடைக்கும், அதனாலயும் உங்களுக்கு பண வருமானம் வரும். பலருக்கு மல்டிநேஷனல் கம்பெனில வேலை கிடைச்சி அதனாலயும் நல்ல தன வருமானம் வரும். இது வந்து உழைப்பினால் வரக்கூடிய தன வருமானமும், உங்களுடைய உள்ளத்திற்கு மிக நெருங்கியவர்களால் வரக்கூடிய வருமானமும் சேர்ந்து அமைவதனால் ஒரு சிறப்பான ஒரு யோகம், தன யோகம் உங்களுக்கு அமைவதனால நீங்க வந்து 80% மார்க் வாங்கக்கூடிய இந்த கேட்டர்ல வரீங்க. அதாவது ரிஷபராசிக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் 80 மதிப்பெண் ராகு கேது பயிற்சியில நீங்க வாங்குறீங்க தன யோகத்தில். நீங்க கேட்ட கேள்விக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சா? இப்போ அடுத்தாப்புல இன்னும் தன யோகம் வேற யாருக்கு மிகச்சிறப்பாக வர இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மிகச்சிறப்பான தன யோகத்தை அடுத்து பெறக்கூடிய ராசி கன்னி ராசிக்காரர்கள். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன ஆகுறது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது வர, பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்கார். இது பாக்கிய ராகு. இது என்ன ஆகும்னா, உங்களை வந்து உங்களுக்கு நல்ல தனயோகத்தை தரும். 2 வகையான தனயோகம் உங்களுக்கு இதுல கிடைக்கிறது. ஒன்னு பிசினஸ் முன்னேற்றத்தினால வரக்கூடிய தனயோகம், நல்ல பிசினஸ் பண்ணுவீங்க. சில பேருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், லாட்டரி யோகம் சொல்றோம், அப்படி எதிர்பாராத அதிர்ஷ்டம் வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில
உங்களுக்கு நீங்க வந்து ஒரு பெரிய விஷயத்தை செலக்ட் ஆகலாம், பெரிய லாட்டரி யோகம் இருக்கலாம், இல்லாட்ட ரெக்ரியேஷன் விஷயங்கள் பெரிய விஷயங்கள் இருக்கலாம். எப்படியோ உங்களுக்கு ஒரு தன லாபம், ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் ஏற்பட போகிறது. அதுலயும் எப்படி கேட்டீங்கன்னா பலருக்கு வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது உங்க உழைப்பினால கிடைக்கக்கூடியது. வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல தன லாபம் கிடைக்க போகிற ஒரு காலமாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அமைகிறது. ஒரு பெரிய சிறந்த யோகம், 9ஆம் இடத்துல ராகு இருக்காரு, ஃபாரின் யோகத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு. அதனால ஒரு நல்ல தன லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு நல்ல ஒரு விசேஷமான விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னும் உங்களுக்கு நெருங்கியவர்கள், நெருங்கிய நண்பர்கள், இவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வருமானம் வரக்கூடிய ஆலோசனைகளை வழங்குவார்கள். எப்படி பணம் சம்பாதிப்பது என்பது ஆலோசனைகள் வழங்குவார்கள். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுக்கு வந்து ஈடுபாடு வரும். நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து தங்கத்தில் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் பெருக போகுது. அதை நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். நம்ம பதிவில் நீண்ட காலமாவே நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். தங்கத்தில் பண்ணக்கூடிய முதலீடுகள் வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும்னு. அப்படி நீங்க பண்ணக்கூடிய விஷயம் வந்து கன்னிராசிக்காரங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல தன யோகத்தை, தன சிறப்பை தரப்போகிறது. உங்களுடைய அன்பு பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கு. உங்க பிசினஸ்ல ஒரு நல்ல சக்சஸ் அமைகிறதுனால கன்னிராசிக்காரங்க 60% மார்க் வாங்குறீங்க. இந்த ராகு கேது பயிற்சியில் மிகச்சிறந்த யோகத்தை, தன யோகத்தை பெறக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். இது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து ஒரு நல்ல தன யோகம் யாருக்கு வந்து சேரப்போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசிக்காரர்களுக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு 60% தனயோகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு காலகட்டம், மிகச்சிறந்த வகையில வருமானம் வருகிறது. அப்போ நம்ம இந்த 60% விஷயங்களை பார்க்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு இப்ப ராகு பகவான் 3ஆம் இடத்துல வர மிகப்பெரிய அதிர்ஷ்டம். 9ஆம் இடத்துல கேது பகவான் வர. ராகு பகவான் 3ஆம் இடத்துல வராருன்னா உங்களுடைய முயற்சிகள் இப்ப மிக அதிகமாக இருக்கும். ஒரு வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு நமக்கு என்ன வேணும்னா தன்னம்பிக்கை அதிகமா இருக்கணும், நம்மளுடைய முயற்சி மிக அதிகமாக இருக்கணும். இப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா பிரம்மாண்டமான முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய உழைப்பு எப்படி இருக்கணும்னா வழக்கமா இருக்கிறத விட 200% அதிகமான உழைப்பு இருக்கும். அந்த உழைப்புக்கு உங்களுக்கு வந்து பலன் கிடைச்சுதானே தீரணும். இப்ப 9ஆம் இடத்துல கேது இருக்கு. அப்ப சில உலக வாழ்க்கையில சில சுருக்கங்களை கொடுக்குது, நான் மறுக்கல. ஞான மார்க்கத்துக்கு போக சொல்லி நாங்களே அட்வைஸ் பண்றோம், எதுக்கு அதாங்க நல்லதுங்கிறோம். ஆனால் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்தும். அப்போ நீங்க முயற்சி பண்ணும்போது அதுல ஓரளவுக்கு சக்சஸ் வந்துதான் சார் தீரணும். அப்படி அந்த ஓரளவு சக்சஸே உங்களுக்கு மிகச்சிறந்த தன வருமானத்தை உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறது. எப்படி 60% தன வருமானம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க எவ்வளவு முயற்சி பண்றீங்களோ அதுல 60% அளவுக்கு உங்களுக்கு பண வருமானம் வரும். சோ இந்த தடவை நீங்க பண்ணக்கூடியது 200% முயற்சி பண்ண போறீங்க. அப்படி முயற்சி அதிகரிக்கும். வழக்கமா உழைக்கிறத விட இப்ப நீங்க அதிக நேரம் உழைக்க போறீங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரொஃபஷன் எடுத்து பண்ண போறீங்க, எக்ஸ்ட்ரா தொழில் பண்ண போறீங்க. அதனாலயும் உங்களுக்கு வந்து உங்க குடும்பத்துக்கு தேவையான வருமானம் வர ஆரம்பிக்கும். சோ ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்குது, நல்ல வருமானம் பெருகுகிறது, ஒரு நிம்மதியான ஒரு விஷயம் கிடைக்கிறது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆன்மீக துறையுடையவர்கள், தொடர்புடையவர்கள் ட்ரஸ்ட் ஆரம்பிப்பீங்க. இப்போ உங்கள் நல்லெண்ணத்தின் மீதான விளைவுகளும் இந்த காலத்துல ரொம்ப மிகச் சிறப்பாக இருக்க போகிறது. அதனால ஒரு இந்த மீன ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி வந்து 60% மார்க் கொடுக்குது. நல்ல தன விஷயத்தை பத்தி தான் மட்டும் நம்ம இந்த பதிவுல சொல்லிட்டு இருக்கோம். 60% தனயோகம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு ராசியாக இருக்கு. அது ஒரு மிகச்சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கு. அதை நீங்க வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் உதாரணமா பாத்தீங்கன்னா இந்த ராசிகளை வந்து துலா ராசி, மீதி இருக்கக்கூடிய ராசிகள்ல துலா ராசி வந்து முக்கியமான இடத்தை பெறுகிறது. துலா ராசிக்கு எதனால சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கேதுவும் 8ஆம் இடத்துல ராகு. இந்த தடவை ராகு கேதுக்கள் உச்சமடைகிறார்கள். அதனாலதான் நாங்க மிக சிறப்புன்னு அதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ராகு கேது பயிற்சி இந்த தடவை சிறப்புன்னு சொல்றதுக்கு மிக முக்கிய காரணம், இப்ப 2ஆம் இடத்துல கேது பகவான் உச்சமடைகிறார். இந்த ராகு கேது பயிற்சி உச்சமாக இந்த கிரகங்கள் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப 2ஆம் இடத்துல இந்த கேது பகவான் உச்சம் அடைகிற போது நீங்க பொருளாதாரத்துல எனக்கு வந்து சில தடைகள் வந்துருமோ அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டியது இல்லை. இது எப்படி உங்களுக்கு கொடுக்கும்னா நீங்கள் கணபதி வழிபாடு செய்ய, இந்த காலகட்டத்துல நீங்கள் கணபதி வழிபாடு செய்வதும் உங்க வீட்டுல கணபதி ஹோமம் செய்வதும் மிகச்சிறந்த தன வளர்ச்சியை கொடுக்கும். குறிப்பாக மருத்துவர்கள், அறிவியல் அறிஞர்கள், கலைத்துறையை சேர்ந்தவர்கள் நிறைய சம்பாதிக்க போறீங்க. இந்த ராகு கேது பயிற்சியில துலா ராசியை சேர்ந்த
மருத்துவர்கள், அறிவியல் அறிஞர்கள், அதே மாதிரி வந்து ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவத்துறையுடைய பல்வேறு பிரிவை சேர்ந்தவர்கள். உதாரணமா நீங்க மெடிக்கல் கம்பெனி வச்சிருக்கலாம், மெடிக்கல் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விற்கிறவரா நீங்க இருக்கலாம், உயிர்காப்பு மருந்துகள் சப்ளை செய்கிறவரா இருக்கலாம். இப்படி பல்வேறு துறையை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை துளாராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியை அது கொண்டு வந்து கொடுக்க போகுது. நல்ல தன லாபத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. நீங்க ரொம்ப சந்தோஷப்படலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா 2ஆம் இடத்துல ராகு பகவான். அப்போ உங்களுடைய தேடல் மிக அதிகமாக இருக்கும். எனக்கு நிறைய பண வருமானம் வேணுமே அப்படிங்கிற எண்ணம் வரும். இந்த எண்ணம் எப்படி இருக்குன்னா, எவ்வளவு பண வருமானம் வந்தாலும் மனசுக்கு இந்த வர பத்தாது. எனக்கு இன்னும் நிறைய வேணும் அப்படிங்கிற தேடல் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த தேடல் என்ன ஆகும், பணத்தை நோக்கி நீங்கள் ஓடுவீர்கள். இப்போ அதிக பணம் வேணும் அப்படி எப்படி உங்களுக்கு என்ன வரும், புதுசா நீங்க ஒரு வீடு கட்டுவீங்க, இல்ல ஏற்கனவே ஒரு வீடு 2 வீடு கட்டிருக்கிறவங்க கூட இன்னொரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அப்போ அதுக்கு இஎம்ஐ நீங்க கட்டணுமே, அதுக்காக நீங்க உழைப்பீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஓட்டம் அதுவே உங்களுக்கு உற்சாகமாக, அதுவே நல்ல பணவரவாக மாறப்போகிறது. இதுதான் மேஷராசிக்காரர்களுக்கு. இப்ப நான் மீதி சொல்லக்கூடிய ராசிகள்லாம் உங்களுக்கு வந்து முதல்ல 100% யாரு, 80% யாரு, 60% யாருன்னு சொல்லிட்டேன். மீதி எல்லோருக்குமே நம்ம 50% பண வரவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வந்து அந்த 60% கம்மியா இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனாலும் நல்ல பண வரவு இந்த துலா ராசிக்கு சொன்னேன், இப்ப மேஷ ராசிக்கு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு நல்ல பண வரவு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைய போகிறது. அது வந்து உங்களுக்கு என்னன்னா, கடுமையாக நீங்கள் பணத்தை நோக்கி தேடுவீர்கள். அதாவது உங்கள்ட்ட பணம் வருங்க, ஆனால் உங்களுடைய செலவுகளை நீங்க அதிகப்படுத்துவீங்க. லைஃப் ஸ்டைல்ல உங்களுடைய செலவு அதிகரிக்கும். இப்ப சாதாரணமா ஒரு பிளாட்ஃபாரத்துல நம்ம ஒரு பொருள் வாங்குறவங்களா இருக்கோம் அப்படின்னா, இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கடையில போய் வாங்குவோமே அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்ப அந்த ரேட், அதோடைய ரேட் கூடுது இல்லைங்களா? அப்ப அதற்குரிய தகுந்த மாதிரி நமக்கு வந்து செலவினங்கள் கூடுவதனால, அப்ப நமக்கு இந்த வரக்கூடிய வரவு இருக்கிறது, அதிக வரவு வேணுமே உழைக்க ஆரம்பிக்கும். அதனால வரவு கூடும். நமக்கு ஒரு பக்கம் செலவும் இருக்கு, நம்ம செலவை அதிகரிக்க கொடுக்கிறோம். அதைத்தான் நான் சொல்றேன். ஒரு பற்றாக்குறை வரவுக்கும் செலவுக்கும் இடையில இருக்கு, ஒரு நெருக்கடி இருக்குன்னா காரணம் நம்ம செலவுகளை நம்ம அதிகரிக்க போறோம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த செலவுகளை ஈடுகட்டக்கூடிய வண்ணம் வருமானம் வரக்கூடிய ஒரு ராசியாகத்தான் மேஷ ராசி அமைகிறது. இன்னும் அடுத்தது யாருக்கு நம்ம மிகுந்த முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு யோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4ஆம் இடத்துக்கு இந்த கேது பகவான் வர. 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிற போது நீங்க என்ன செய்திருவீங்க அப்படின்னா, 10ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல கேது போது உத்தியோகத்துல வந்து ஒரு பெரிய முயற்சி எடுக்க போறீங்க. ஒரு நல்ல மாறுதல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது சேஞ்ச் ஆஃப் ஜாபா இருக்கலாம், உங்க உத்தியோகத்திலேயே ஒரு நல்ல உயர்வாக இருக்கலாம். அதனால் வரக்கூடிய வருமானம், நீங்க உழைத்து பெறக்கூடிய வருமானத்தை தான் நான் சொல்றேன், சரிங்களா? அதிர்ஷ்ட வருமானத்தை நான் சொல்றேன். உங்கள் உழைப்பினால் வரக்கூடிய வருமானம் சிம்மராசிக்காரர்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்னொரு பொறுப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய 4வது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியில வந்து கேது பகவான் இருக்க. இப்ப நிறைய பேருக்கு ஃபாரினுக்கு முயற்சி பண்ணுவீங்க, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்க. சிம்மராசிக்காரங்க பலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும், அதனால் தன வருமானம் கிடைக்கும். ஆக உங்களுடைய உழைப்பினால் மிகச்சிறந்த தன வருமானம். இப்ப நம்ம நாட்டுல வேலை பார்த்து நீங்க சம்பாதிக்கிற மாதிரி பலவனுக்கு சம்பாதிக்கதான் செய்வீங்க அந்த நாடுகளுடைய அடிப்படையில. அப்போ அப்படி நீங்க பணம் சம்பாதிக்கிறதுனால வரக்கூடிய தன வருமானம், இது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய உழைப்பினால் வரக்கூடிய வருமானம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? அதற்கு பிறகு நீங்க அதே மாதிரி கும்பராசி. ஆக இப்படி மற்ற ராசிகள் எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கிற போது மீறி உள்ள ராசிக்காரர்கள் எல்லோருமே இந்த 50% தன வருமானத்தை பெற முடியும். அப்ப இந்த 50% தன வருமானம் மிகச்சிறப்பாக அமைவதற்கு நம்ம நல்லபடியா அந்த வருமானம் கிடைக்கிறோம். அதுக்கு நாம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த ராகு கேது பயிற்சியை சாதகமாக மற்ற ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு, ஏன்னா யாரு 100% வாங்குறாங்க, யாரு 80%, யாருக்கு 60%, அப்புறம் 60% கம்மி உள்ள ராசிகள் சுட்டி காட்டுற எல்லா ராசியுமே வந்து 60% கம்மியா வருமானம் வரப்போற ராசி தான். இப்ப அதுக்கு எப்படி என்ன நீங்க பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்க வந்து இப்போ அதிகமாக இந்த வருமானத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு நீங்க என்ன பண்ணலாங்கிற வழிமுறையை தான் மீதி ராசிக்காரர்கள் எல்லாமே புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற ராசிக்காரர்கள் எல்லோருமே நீங்க வந்து உங்களுடைய வீட்டுல செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு அர்ச்சனை செய்யுங்கள், வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கு அர்ச்சனை செய்யுங்கள்,
நீங்க ஒரு கும்பராசிக்காரர்களா இருப்பீங்க. மீதி எல்லா ராசியுமே நான் உங்களை குறிப்பிட்டு. இப்ப கும்பராசிக்காரங்களுக்கு பாருங்களேன், இது எப்படி அமையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு இந்த முறை இருக்கு. அப்ப 4ஆம் இடத்துல ராகு இருக்கிற போது நீங்க நிறைய வெளிநாட்டு பயணம் போவீங்க. உங்களுக்கு சுற்றுலா போகணும் எண்ணம் இருக்கும். சிலர் பிசினஸ் ரீதியா நீங்க போக முடியும். இப்ப நான் இப்படி என்ன நினைக்கிறேன் இதுலன்னா, நீங்கள் சுற்றுலாவாக போக நினைத்தால் கூட பலருக்கு பிசினஸ் ரீதியாகவும் வெளிநாட்டு பயணங்கள் அமைந்து உங்களுக்கு ஒரு நல்ல தன வருமானம் வருவதற்கு என்ன செய்வது அப்படிங்கிறத நான் சொல்றேன். மீதி ராசிக்காரங்க எல்லாருக்குமே இதை எடுத்துக்கலாம். நீங்க இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக நீங்க நல்ல தன வருமானத்தை பெற முடியும். அப்ப நீங்க எல்லாருமே அந்த 60% கீழே இருக்கக்கூடிய தன வருமானத்தில் இருப்பதனால் அந்த வருமானத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்குரிய வழிமுறையை தான் நான் சொல்றேன். அது என்ன செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். அதே போல வெள்ளிக்கிழமை அன்று துர்க்கை வழிபாடு செய்யணும். இதை செய்தாலே போதும் உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றங்கள், மிகச்சிறந்த ஏற்றங்கள் அது கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ ஒரு நல்ல ஒரு விஷயமாக இந்த ராகுகேது பேசி நீங்க ஆக்கிக் கொள்ள முடியும். செவ்வாய்க்கிழமை நீங்க விநாயகரை வழிபடுவதும், வெள்ளிக்கிழமை துர்க்கையை வழிபடுவதும் இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக மீதி அனைத்து ராசிக்காரர்களும் செல்வ செழிப்பை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அத்துணை ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் நல்ல செல்வ செழிப்பு நீங்க நல்லா இருக்குன்னு நான் விரும்புறேன். இப்ப இந்த பொதுவான பலன்ல உங்க ராசி வந்திருக்கு, உங்க ராசிக்கு 100% இருக்கலாம், 80% இருக்கலாம், 60% கீழே இருக்கலாம். ஆனா உங்களுடைய சுய ஜாதகத்துல கிரக அமைப்புகள் நல்லா இருந்துச்சுன்னா அதை பொறுத்தே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அப்படி உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியினால நல்ல தன வருமானம் வருமா, இப்ப இதுல குறைவா இருக்கே, என்னுடைய சொந்த ஜாதகத்துல நல்லா இருந்திருக்கா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சொந்த ஜாதகத்துல பலருக்கு சூப்பரா இருக்கும். இதை மட்டுமே பொதுவான பலன்களை வச்சுமே நம்ம முடிவு பண்ண வேண்டியது இல்லை. அப்படி சொந்த ஜாதகத்துப்படி எனக்கு எப்படிங்க இருக்கும் தன வருமானம், என் லைஃப் எப்படிங்க இருக்கும் இந்த ராகுகேது பயிற்சியினால அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்க என்ன செய்யணும்னா, முறைப்படியான ஃபீஸ் கட்டி நேரிலோ தொலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெற முடியும். சென்னையில டி நகரிலும் நங்கநல்லூரிலும் எங்கள் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர்